Hello friends, welcome everyone. நான் உங்கள் சபரி. இன்னைக்கு எல்லாமே கண்டிப்பா நியூஸ் பார்த்திருப்போம். ஸ்ரத்தா அப்படிங்கிற 26 வயசு பெண் அவங்களோட லவ்வரான அஃப்தாப் அப்படிங்கிறவர்கிட்ட எந்த மாதிரி ஒரு கொடூரத்தை அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேட்கும் போது எல்லாத்துக்கும் தெரியும். ஸ்ரத்தா அவங்க அப்பா 6 மாசமா போலீஸ்கிட்ட கஷ்டப்பட்டு கடைசியா என்னோட பொண்ணு கிடைக்குமே அப்படின்னு சொல்லி நினைச்சு போராடி இருப்பாரு. ஆனா இப்ப 6 மாசம் நான் எதனால கஷ்டப்பட்டேன், என்னோட பொண்ணோட நிலைமை இப்படி பாக்குறதுக்கு தான் நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டு அவர் எந்த லெவலுக்கு வேதனைக்கு உண்டாயிருப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்ரத்தாவுக்கு ரியலி என்ன நடந்துச்சு, அவங்க எதனால இந்த பாதைக்கு போனாங்க, அவங்களோட முடிவு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸ்ரத்தா அப்படிங்கிற 26 வயசு பெண் மும்பைல வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு எம்என்சி கம்பெனில ஒரு கால் சென்டருக்கு வேலை பார்க்கறாங்க. நல்ல வேலை, நல்ல சம்பளம். அவங்களோட வேலையில அவங்க இம்ப்ரூவ் ஆகிட்டே தான் வராங்க. நல்லா படிக்கிற பொண்ணு அதுக்கப்புறம் ஒரு கால் சென்டர்ல ஜாயின் பண்ணி எல்லா விஷயங்களும் அவங்களோட வாழ்க்கையில கரெக்டா போயிட்டு இருக்கு. ஒரு சுதந்திரமான பெண் மும்பைல வேலை பார்த்துக்கிட்டு எந்த லெவலுக்கு என்ஜாய் பண்ணுவாங்களோ அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிளை வச்சு அந்த லெவலுக்கு ஸ்ரத்தா என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸ்ரத்தா அவங்களோட ஃப்ரீடம்ல நெக்ஸ்டா ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. எனக்கு பிடிச்ச பையனை நான் தேர்ந்தெடுக்கிறேன், அவனை லவ் பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு டேட்டிங் ஆப் கல்ச்சருக்குள்ளார நுழையறாங்க. ஏகப்பட்ட டேட்டிங் ஆப்ஸ் இந்த இந்தியால பிரைவேட்டா ஓடிட்டு இருக்கு. அந்த ஒவ்வொரு டேட்டிங் ஆப்லயும் ஏகப்பட்ட ஃபேக் ப்ரொஃபைல்ஸும் இருக்கு, அதே நேரத்தில் உண்மையான ப்ரொஃபைல்ஸும் இருக்கு. எத்தனையோ பேர் இந்த டேட்டிங் ஆப்லயே கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆனவங்களும் சரி கல்யாணம் ஆகாதவங்களும் சரி இந்த டேட்டிங் ஆப் மூலியமா போய் ஏகப்பட்ட தப்பான ரிலேஷன்ஷிப்பை இன்னமும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஸ்ரத்தா நமக்கு கண்டிப்பா இந்த டேட்டிங் ஆப்ல முக்கியமா உண்மையான ஒருத்தன் கிடைப்பான்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏகப்பட்ட கனெக்ஷன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அதுல எனக்கு பிடிச்ச மாதிரி வேணும், எனக்கு பிடிச்ச அப்பியரன்ஸ் வேணும், நான் நினைக்கிற பையன் வேணும்னு சொல்லிட்டு ஃபில்டர் பண்ணிக்கிட்டே போய் கடைசியா அவங்க அஃப்தாப் அமீன் பூனவாலா அப்படிங்கிற ஒரு ஷெஃப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே டேட்டிங் ஆப்ல பேசும்போது ரெண்டு பேருமே நம்ம மேட்சா தான் இருக்கும், கண்டிப்பா நம்ம நல்லபடியா வாழ முடியும் அப்படிங்கிறது தோணுச்சு. அதனால டேட்டிங் ஆப்ல பேசி பேசி அடுத்ததா மொபைல் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் ஆயிருக்காங்க. மொபைல் நம்பர்ல பேசி ஒரு நாள் நம்ம மீட் பண்ணலாமேன்னு பார்த்திருக்காங்க. டேட்டிங் அப்படிங்கிற கல்ச்சர் மும்பைல ஒரு சாதாரணமான விஷயமா தான் போயிட்டு இருக்கும். ஒரு நாள் டேட்டிங் பண்ணிருக்காங்க, அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி வந்திருக்கு. நிறைய நாள் டேட்டிங் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. கடைசியா நம்ம ரெண்டு பேருமே இவ்வளவு நாள் நீட்டா பழகி இருக்கோம், எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் ஒரே சிங்க்ல தானே இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சிருக்காங்க. சோ இப்போ அவங்களோட டேட்டிங் கல்ச்சர் எல்லாமே முடிஞ்சு அடுத்தது லிவிங் டுகெதரா வாழலாமேன்னு சொல்லிட்டு மும்பைல ஒரு பிரைவேட்டான பிளாட் ரெண்டுக்கு எடுத்து அவங்க வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்போ நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னா நம்மளோட அப்பா அம்மா கிட்ட சொல்லணும். சோ இப்போதான் ஸ்ரத்தாவும் அஃப்தாபும் ரெண்டு பேர்த்தோட அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க. ஸ்ரத்தா அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லும் போது கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம், உங்களோட ரிலேஷன்ஷிப்க்கு தயவு செய்து நாங்க என்கரேஜ் பண்ணுவோம்னு நினைச்சிடாத, நம்ம ஒரு ஹிந்து அப்படிங்கறத ஸ்ரத்தாவோட அப்பா நீட்டா சொல்லியிருக்காரு. அஃப்தாப் அப்படிங்கிற ஒரு முஸ்லீம், சோ கண்டிப்பா ரிலீஜனே இங்க வேற மாதிரி இருக்கும் போது கண்டிப்பா உங்களோட ரிலேஷன்ஷிப்பை ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஸ்ரத்தாவோட அப்பாவான விகாஸ் மகாராஷ்டிரால இருந்து ஸ்ரத்தாவுக்கு சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் யோசிச்சிருக்காங்க. நம்ம ரெண்டு பேருமே ரிலீஜன் வைஸ் தான் மாறுறோம், மற்றபடி நம்மளோட விஷயங்கள் எல்லாமே நீட்டா போகுது, நம்ம நல்லபடியா லவ் பண்றோமேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேரண்ட்ஸ்க்கு எகெயின்ஸ்டா ஒரு டிசிஷன் எடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. நம்ம மும்பைல இருந்தா கடைசி வரைக்கும் இவங்க நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, நம்மளை கண்டிப்பா பிரிச்சிருவாங்க. அதனால நம்ம மும்பைல இருந்து இடம் தெரியாத இடத்துக்கு போவோம், நம்மளோட அப்பா அம்மா கிட்ட இருந்து நம்ம டோட்டலா ஒரு ஃப்ரீடம் வாங்குவோமேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இந்தியாவோட தலைநகரமான டெல்லி, அதாவது சவுத் டெல்லியில மெஹரோலி அப்படிங்கிற ஏரியால போய் ஒரு பிளாட் ரெண்டுக்கு எடுத்து அங்க ரெண்டு பேருமே லிவிங் டுகெதரா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க டெல்லிக்கு போய் இவங்களோட வேலையை ஒரு பக்கம் அவர் ஷெஃப்பா வேற ஒரு வேலையை தேடிக்கிட்டாரு, இன்னொரு பக்கம் இவங்க கால் சென்டர் ஜாபா வேற ஒரு வேலையை தேடிக்கிட்டு டெல்லியில அவங்க பாட்டுக்கும் ஜாலியா வாழ்றாங்க. எல்லா எங்க போனாலும் சரி, அவங்க எந்த இடத்துக்கு சுத்தினாலும் சரி, அது எல்லாத்தையுமே சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே அவங்க பப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது மூலியமா ஸ்ரத்தாவோட அப்பா அம்மாவுக்கு எல்லாமே தெரியுது, நம்மளோட பொண்ணு நம்மளை எதிர்த்து வேற ஒருத்தன் கூட போயிட்டா, வேற ஒரு ரிலிஜியன் பையன் கூட போயிட்டா, அது மட்டும் இல்லாம நம்ம எதிர்க்கிறோமேன்னு சொல்லிட்டு மும்பை விட்டுட்டு அவ டெல்லிக்கே போயிட்டா. இன்னொரு சைடு ஸ்ரத்தாவோட அப்பா அம்மா என்னதான் இருந்தாலும் அவ நம்மளோட பொண்ணு பாதுகாப்பா இருக்கணுமேன்னு சொல்லிட்டு அவங்க மனசு ஃபுல்லா நம்ம பொண்ணுக்கு என்ன ஆகும்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தாங்க. அவங்க பயந்த மாதிரியே ஒரு நாள் நடந்துச்சு. மே மாசம் 30ஆம் தேதி 2022 வருடம் விகாஸ் ஸ்ரத்தாவோட ப்ரொஃபைல பாத்துக்கிட்டே இருக்காரு. Facebook, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே பாக்குறாரு. மே மாசம் 18ஆம் தேதி வரைக்கும் ஸ்ரத்தா என்னெல்லாம் பண்ணிருக்காங்களோ எல்லா விஷயத்தையுமே போஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்களோட லவ்வர் கூட எங்க சுத்துறாங்களோ, எந்த லெவலுக்கு என்ஜாய்மெண்டா இருக்காங்களோ எல்லாத்தையுமே போஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா கடைசி ஒரு 15 நாளா ஸ்ரத்தா கிட்ட இருந்து எந்த போஸ்ட்டுமே வரல. அவங்களோட போனுக்கு கால் பண்ணா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. அவங்க கிட்ட இருந்து எந்த சோஷியல் மீடியா போஸ்டும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்க அவங்களுக்கு காலும் பண்ணிருக்காங்க. கால் பண்ணும்போது மொபைல் ஸ்விட்ச் ஆஃப் ஆகும்போது என்னோட பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரால இருந்து விகாஸ் டெல்லிக்கு டிராவல் பண்ணிருக்காரு. டெல்லியில பொண்ணு எங்க தங்குறா அப்படிங்கிற அட்ரஸ் அவருக்கு ஆல்ரெடி இருக்கு, அது அவர் பொண்ணு கிட்ட முன்னாடியே ஒரு நாள் கேட்டு வாங்கியிருக்காரு. அந்த
அபார்ட்மெண்ட்டுக்கு போறாரு. அந்த அபார்ட்மெண்ட் க்ளோஸ் ஆயிருக்கு. வேற என்ன பண்றதுனே தெரியாம கடைசியா விகாஸ் ஸ்ரத்தாவோட லிவ் இன் பார்ட்னரான அஃப்தாபுக்கு கால் பண்றாரு. அஃப்தாபுக்கு கால் பண்ணும்போது அவரோட போனும் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. என்னோட பொண்ணோட அப்டேட்ஸ் கடைசி 15 நாளா காணோம். அதே நேரத்துல போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அவ கூட வாழ்ந்துட்டு இருந்தவனோட போனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கேன்னு சொல்லிட்டு இமிடியேட்டா டெல்லியில இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் பண்றாரு. அடுத்ததா போலீஸ் இந்த மிஸ்ஸிங் கேஸோட என்கொயரிஸ் எல்லாமே ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்லாம் ஒரே ஒரு விஷயம் தான். ஒரு பையனும் பொண்ணும் மும்பைல இருந்து டெல்லிக்கு வந்திருக்காங்க. டெல்லிக்கு வந்து தனியா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வந்ததுக்கான காரணம் அப்பா அம்மா கிட்ட கோச்சிக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே லவ் பண்றாங்க. சேர்ந்து வாழலாமே டெல்லிக்கு வந்திருக்காங்க. ஒரு அபார்ட்மெண்ட் ரெண்டுக்கு எடுத்து வாழ்ந்திருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேத்தையுமே காணோம். யாரா ஒருத்தவங்களை காணனா பரவாயில்ல, ரெண்டு பேத்தையுமே காணோம்னு சொல்லும் போது இவங்க ரெண்டு பேருமே அப்பா அம்மாக்கு தெரியாம எங்கேயோ கண்காணாத இடத்துல போகணுமே சொல்லிட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு தான் போலீஸ் ஆரம்பத்துல இருந்தே நினைச்சாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேத்தையுமே கண்டுபிடிச்சாதான் இந்த மிஸ்ஸிங் கேஸை அவங்களால க்ளோஸ் பண்ண முடியும். அந்த ஒரே காரணத்துக்காக தான் யாரு ஸ்ரத்தா யார் அஃப்தாப் இவங்க ரெண்டு பேருமே எங்க போயிருக்காங்க அப்படிங்கறத கொஞ்சம் கொஞ்சமா செக் பண்ண ஆரம்பிச்சாங்க. மாதங்கள் போய்கிட்டே இருக்கு. அவங்களால ஸ்ரத்தாவையும் கண்டுபிடிக்க முடியல, அதே நேரத்துல அஃப்தாபையும் கண்டுபிடிக்க முடியல. அவங்களோட போன் என்னைக்காச்சும் ஸ்விட்ச் ஆன் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்கும்போது கரெக்டா நவம்பர் 14, அதாவது நம்ம இப்போ பேசிட்டு இருக்க இந்த நாள் அஃப்தாபை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அஃப்தாப் டெல்லியிலேயே தான் ஒரு ரெசிடென்ஸ்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரோட போன் விஷயங்கள், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வச்சு டெல்லியில எங்க வாழ்ந்துட்டு இருக்காரு, வேற ஒரு அபார்ட்மெண்ட்ல அவர் ரெண்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்காருங்கிறத தெரிஞ்சு அஃப்தாபை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அஃப்தாபை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் அவங்களோட ஸ்டைல்ல விசாரணை பண்ணிருக்காங்க. அஃப்தாபை அரெஸ்ட் பண்ணும்போது ஸ்ரத்தாவும் அவங்க கூட தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிருக்காங்க. ஆனா அஃப்தாப் மட்டும் ஒரு அபார்ட்மெண்ட்ல தனியா வாழ்ந்துட்டு இருக்கும்போது போலீஸ்க்கு ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸ்ரத்தா அப்படிங்கிற 26 வயசு பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அவளோட காதலனை நினைச்சு மும்பைல இருந்து டெல்லி வரைக்கும் டிராவல் பண்ணிருக்கா. இப்போ அந்த பொண்ணையே காணோம், இவன் மட்டும் தான் இருக்கான். சோ ஸ்ரத்தாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு கேள்வி. அஃப்தாபை விசாரிக்க ஆரம்பிக்கும் போது போலீஸ்க்கு எப்பயும் போல எல்லாத்தோட உண்மைகளும் கிளியரா தெரிய ஆரம்பிக்குது. இவங்க ரெண்டு பேரும் எப்ப டெல்லிக்கு வந்தாங்க, எப்படி வாழ ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறது எல்லா விஷயங்களும் தெரியுது. இவங்க ரெண்டு பேருமே டெல்லிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு. அதுல முக்கியமான பிரச்சனை, ஸ்ரத்தா எப்ப பார்த்தாலுமே அஃப்தாபு கிட்ட நம்ம ரெண்டு பேரும் எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம், கடைசி வரைக்கும் நம்ம லிவிங் டுகெதரா அப்பா அம்மா கிட்ட பிரிஞ்சே வாழ முடியாது, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி திருப்பி எப்ப மும்பை போலாம் இப்படிங்கிற ஒரு விஷயத்தையே அஃப்தாபு கிட்ட திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அஃப்தாப் அவரோட மனசு ஃபுல்லாவுமே கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கவே இல்லை. இது வரைக்கும் நம்ம லிவிங் டுகெதரா வாழ்ந்துட்டு இருக்கோம், இனிமேட்டு நம்ம வாழுவோம், கல்யாணம் அப்படிங்கறத நம்ம அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி ஸ்ரத்தா கிட்ட சொல்லி சொல்லி ஸ்ரத்தாவை பேச விடாமையே பண்ணியிருக்காரு. இதனால அவங்களுக்கு ஏகப்பட்ட சண்டைகள் நாட்களுக்கு நாள் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. மே 18ஆம் தேதி 2022 வருடம் இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த அபார்ட்மெண்ட்ல ரொம்ப பெரிய சண்டை நடந்திருக்கு. ஸ்ரத்தா எப்படியாச்சும் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஃபுல்லா சண்டை போட்டிருக்காங்க. இதனால அவர் ரொம்ப இரிட்டேட் ஆகுறாரு. இவ கூட நம்ம இப்ப வாழ்றதே ரொம்ப பிரச்சனையா இருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற இவகிட்ட எப்படி வாழ்றது, ஃபுல்லா நம்மள இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கா, கோவப்படுத்துறா, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு அவரோட எக்ஸ்ட்ரீம் கோவத்துக்கு போய் கடைசியா அதே இடத்துல ஸ்ரத்தாவை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காரு. கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணதுக்கு அப்புறம் எப்படியாச்சும் இந்த கொலையில இருந்து தப்பிக்கணுமே சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பிளான் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஒரு ஷெஃப், அதனால ஒரு கத்தி எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு மட்டனோ சிக்கனோ எப்படி வெட்டணும் அப்படிங்கிறது எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரியும். அதே விஷயத்தை தான் ஸ்ரத்தா அப்படிங்கிற உடம்பு மேல அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஸ்ரத்தாவோட பாடியை 35 பீஸா கட் பண்ணியிருக்காரு. அந்த பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம ஸ்டோர் பண்ணணும்னு சொல்லிட்டு அதே அபார்ட்மெண்ட்ல ஒரு புதுசா ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்காரு. அந்த ஃப்ரிட்ஜில் 35 பீசஸ், அதாவது ஸ்ரத்தாவோட பாடி பீசஸ் எல்லாத்தையுமே வச்சிருக்காரு. அந்த பீசஸ்ல இருந்து நாட்கள் போக போக கொஞ்சம் கொஞ்சமா துர்நாற்றம் அடிக்குமேன்னு சொல்லிட்டு டெய்லி வீட்டில் ரூம் ஃப்ரெஷ்னர், ஊதுபத்தி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வச்சு அந்த வாடை எக்காரணத்துக்கு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெளிவா பிளான் பண்ணியிருக்காரு. இவரோட பிளான்ல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் முக்கியமா தேர்ந்தெடுத்திருக்காரு. எக்காரணத்துக்கு பயந்து இந்த 35 பீஸையும் போய் ஒரே இடத்துல குப்பையிலயோ இல்ல ஆத்துலயோ டம்ப் பண்ணிடக்கூடாது, நம்ம கண்டிப்பா போலீஸ்ல மாட்டிக்குவோம். அதனால இவர் என்ன பண்ணிருக்காருன்னா ரெண்டு பாடி பீசஸா ஒரு பாலித்தீன் பேக்ல கட்டியிருக்காரு. அந்த பாலித்தீன் பேக்கை டெய்லி நைட்டு 2 மணி பக்கம் டெல்லியோட அவுட் சைட்ல நேரோலி ஏரியால ஏகப்பட்ட ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கு, அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு போய் ஒவ்வொரு ஃபாரஸ்ட் ஏரியாலையும் போலீஸ் கண்டே பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பீஸா எரிஞ்சிருக்காரு. இதுக்கு மட்டுமே அவருக்கு 18
நாள் ஆச்சு. இந்த 18 நாளா இந்த 35 பீஸை எப்படிலாம் நம்ம டிஸ்போஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணி ஒவ்வொரு விஷயமா டிஸ்போஸ் பண்ணியிருக்காரு. 18 நாள், அதாவது 35 பீஸை எல்லா இடத்துலையுமே எரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இடத்த விட்டு அவர் எஸ்கேப் ஆயிருக்காரு. அந்த இடத்துல அவரோட போனு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. அதே நேரத்தில் ஸ்ரத்தாவோட போனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. நம்ம அடுத்தது எங்க போறோனே தெரியாது, நம்ம ஒரு அன்விசிபிள் பர்சன் ஆகணும்னு சொல்லிட்டு அவர் டெல்லியிலேயே வேற ஒரு இடத்துல போய் வாழ ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் போதுதான் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ரத்தா அவங்க அப்பாவுக்கு சந்தேகங்கள் வந்துகிட்டே இருக்கு. லாஸ்ட் ஒரு 10 நாளா என்னோட பொண்ணு சோசியல் மீடியால எந்த போஸ்ட்டுமே பண்ணல. சோசியல் மீடியா ஃபேஸ்புக் அப்படிங்கிற விஷயத்திலையும் இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிற விஷயத்திலையும் என்னோட பொண்ணு ஆக்டிவாவே தான் இருப்பா. ஆனா இப்போ ஆக்டிவா இல்லைன்னு சொல்லிட்டு போன் பண்ணிருக்காரு. போன் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லிட்டு நேர்ல போயிருக்காரு. நேர்ல போனா அபார்ட்மெண்ட்டே க்ளோஸ்ல இருக்கு. பையனுக்கு கால் பண்ணிருக்காரு. பையனுக்கு கால் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டா போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தந்திருக்காரு. ஆரம்பத்துல ஒரு லவ்வர்ஸ் அப்பா அம்மா கிட்ட கோச்சிட்டு ஓடிட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுத்து அதோட விசாரணைகள் பண்ணாங்க. ஆனா கடைசியா அவங்க நம்ப முடியாத உண்மைகள் எல்லாமே இவங்களோட விசாரணையில அஃப்தாப அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் வெளியே வந்திருக்கு. இந்த கேஸ்ல இப்பதான் அஃப்தாப போய் கோர்ட்ல நிக்க வச்சிருக்காங்க. அடுத்தது 15 டேஸ் ரிமாண்ட் பண்ணி இந்த கேஸ்ல என்னென்னலாம் இவர் பண்ணாரு, எதுக்காக முக்கியமா கொலை பண்ணாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அஃப்தாப் சொன்ன விஷயம் ரொம்ப சின்ன விஷயமா இருக்கு. அவ என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா, ரொம்ப இரிட்டேட் பண்ணா, அதனால நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சாதாரணமா போலீஸ்ல சொல்றாருன்னா, நம்ம ஒரு நார்மலான பர்சனை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோமா, வேற ஏதாச்சும் ஒரு சைக்கோவை பார்த்துட்டு இருக்கோமான்னு சொல்லிட்டு எல்லா விசாரணைகளும் இனிமேட்டு தான் நடக்க போகுது. இதுதான் ஸ்ரத்தா அப்படிங்கிற 26 வயசு பெண். என்னோட ஃப்ரீடத்தை நான் நல்லபடியா யூஸ் பண்ணுவேன். நான் சூஸ் பண்ற பார்ட்னரை நான் டேட்டிங் ஆப் மூலியமா பண்றேன். என்னோட அப்பா அம்மா என்னை கேட்கறதுக்கு யாரு அப்படின்னு எல்லா ஃப்ரீடத்தையுமே எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் யாரோட கண்ணுக்குமே தெரியாம எவனையோ ஒருத்தனை நம்பி வாழ்ந்த பெண்ணுக்கு நடந்த ஒரு கொடூரமான விஷயம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பெண் என்ன பண்ணணும், எப்படி எல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கறத எல்லாத்தையும் சொல்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த நியூஸை நானே இன்னைக்கு தான் பார்த்தேன். ஒவ்வொரு நியூஸ் ஆர்டிக்கலை பார்க்கும் போதும் சில பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஒரு பக்கம் ஸ்ரத்தா, இன்னொரு பக்கம் அஃப்தாப். இவங்க ரெண்டு பேரும் வேற வேற ரிலீஜியன் சொல்லிட்டு ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும். ஒருத்தவர் கமெண்ட் பண்ணிருக்காரு, கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி அனாமிகா அப்படிங்கிற பெண்ணை 3 முஸ்லிம் பசங்க ரேப் பண்ணி கொன்னு இதே மாதிரி பிரச்சனை தான் பண்ணாங்க. இப்பயும் இதே தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் கமெண்ட் பண்ணிருக்காரு. அவர்கிட்ட நான் கேட்கிறேன், உங்களுக்கு எல்லாம் கேவலமாவே இல்லையா? இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும்போது எப்படி உங்களுக்கு ரிலீஜியன் குள்ளாரதான் இந்த மாதிரி சண்டைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுது அப்படிங்கிறது என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களோட அரசியலோ இல்ல உங்களோட ஜாதியோ உங்களோட மதத்தையோ வந்து திணிக்காதீங்க. எல்லா இடத்துலயுமே பிரச்சனை நடக்குது. முஸ்லிம்ஸ்குள்ளாரையும் நடக்குது, கிறிஸ்டின்ஸ்குள்ளாரையும் நடக்குது, இந்துஸ்குள்ளாரையும் நடக்குது. இந்த மாதிரி எல்லா ரிலீஜன்லயுமே ஒவ்வொரு கெட்டவன் இருந்துகிட்டு தான் இருக்கான். அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதியிலுமே கெட்டவன் இருந்துகிட்டு தான் இருக்கான். அதனால எந்த இடத்துல எவன் எப்படிங்கறத பாக்குறத விட்டுட்டு ஜாதி தான் முக்கியம், மதம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு வேற ஒரு பிரச்சனையை தயவு செய்து கிளப்பிடாதீங்க. எத்தனையோ நம்மளோட சம்பவத்துல ஹிந்துஸ்குள்ளாரையோ கிறிஸ்டின்ஸ்குள்ளாரையோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒருத்தவனோட மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம், அதோட ஜாதியோ இல்ல மதமோ இல்ல. இன்னொரு சைடு இந்த வீடியோ பாக்குற எல்லாரும் தயவு செய்து டேட்டிங் ஆப் இப்படிங்கிற ஒரு கல்ச்சருக்குள்ளார போயிடாதீங்க. ஒரு மொபைல் மூலியமா ஒருத்தன் நீங்க பேசும்போது அவன் என்னெல்லாம் ஆக்டிங் பண்றான், அவன் எப்பேற்பட்ட சைக்கோ அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. ஒரு மொபைல் மூலியமா பேசுறதுனாலயோ இல்ல கொஞ்ச நாள் நைட் ஒரு 6 o'clock இருந்து 10 o'clock வரைக்கும் டேட்டிங் போறதுனாலயோ இல்ல அவன் கூட நீங்க செக்ஸே வச்சுக்கிறதுனாலயோ அவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கறத உங்களால கண்டே பிடிக்க முடியாது. ஒருத்தவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்க ரொம்ப முயற்சி பண்ணணும். அவனோட உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு உங்க அப்பா அம்மா எதிர்த்தாலும் பரவாயில்ல, என்னோட காதல நான் நிப்பேன்னு சொல்லி நவர்றவங்களுக்குலாம் நான் அப்ரிஷியேட் பண்றேன். நல்ல விஷயம் தான், உங்களோட காதல்ல நீங்க உண்மையா இருக்கீங்க. ஆனா நீங்க உண்மையான ஒருத்தவர் தான் காதலிக்கிறீங்களா அப்படிங்கறத தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. எத்தனையோ சம்பவம் பார்த்திருக்கோம். பொண்ணு வந்து காதலிச்சுட்டு விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு பொண்ணை போய் கொலை பண்றது. இன்னொரு சைடு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பையன் நான் காதலிச்சேன் ஆனா வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியல, அவ என்னை தொல்லை பண்றாளேன்னு சொல்லிட்டு அஃப்தாப் இவளை கொலை பண்ணியிருக்கான். இதே நேரத்துல பொண்ணு பையனை பிளான் பண்ணி கொலை பண்ற விஷயங்களும் எல்லாமே நடக்குது. இது எல்லாமே நீங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாம லவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டு நீங்க வேற ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால தயவு செய்து எக்காரணத்துக்கு கொண்டும் உங்களோட வீட்டுல உங்க அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு நான் தனியா வாழ போறேன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தனை நம்பி போய் ஸ்ரத்தா அப்படிங்கிற பெண்ணோட நிலைமைக்கு நீங்க ஆளாராதீங்க. உங்களோட லைஃப்ல உங்களோட ஃபேமிலி தான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு உண்மையா இருப்பாங்க. உங்களோட அப்பா அம்மா தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அந்த அப்பா அம்மாவையே விட்டுட்டு நீங்க ஒருத்தனை நம்பி போறீங்க அப்படின்னா அவனை எந்த லெவலுக்கு செலக்ட் பண்ணணும் அப்படிங்கறத நீங்க நினைச்சுக்கோங்க. சும்மா ஒரு டேட்டிங் ஆப் மூலியமா செலக்ட் பண்ணிட்டு சும்மா பேசுறது மூலியமா செலக்ட் பண்ணிட்டு கடைசியா போய் ஒருத்தன் ஏமாந்துடாதீங்க. இந்த இடத்துல ஸ்ரத்தா அப்படிங்கிற பெண் அந்த இடத்துல அஃப்தாப் அப்படிங்கிறவன் இந்த லெவலுக்கு ஒரு சைக்கோவா இருப்பானா அப்படிங்கறத நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. ஒரு பொண்ணு தொல்லை பண்றா
ஸ்ரத்தா என்கிட்ட சண்டை போடுறா, என்கிட்ட கோவப்படுறான்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரஸ்ட்ரேஷன்ல கொலை பண்ணிட்டு, கொலை பண்ண பாடியை 35 பீஸா கட் பண்ணி அந்த 35 பீஸா 18 நாள் வச்சு எல்லா இடத்துலயும் தூக்கி போட்டு எஸ்கேப் ஆகுறானா, அவன் எப்பேற்பட்ட சைக்கோவா இருப்பான். இந்த இடத்துல ஸ்ரத்தா அஃப்தாபை என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்ப்போம். பை பாய்.